வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, நியூ ஹாலண்ட் 3230 டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 3230ங்க. வண்டியோட மேனுஃபேக்சரிங் பார்த்திங்கன்னா 2005 மாடலுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா செகண்ட் ஓனருங்க. வண்டி வந்து இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பேக் டயர் வந்து ஒரு 20% தாங்க இருக்கும். ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷன் கிட்டே இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்திங்கன்னா டாப் இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்திங்கன்னா 42 ஹெச்பி வருங்க. வண்டி வந்து சுத்தமாக சேறு ஓடாத வண்டிங்க. வெறும் தண்ணி டேங்க் இந்த மாதிரி ஓடின வண்டி தாங்க. தேவையுள்ளவங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குங்க. காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துங்க. இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தென்காசியில் தாங்க வண்டி இருக்குது. ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரொட்டவேட்ரு, ட்ரெய்லர் ஓட்டம், உழவு எல்லாமே ஓட்டி பயன்படுத்திக்கலாங்க. தேவையுள்ளவங்க இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்திங்கன்னா 1,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போய் பேசும்போது ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு 1,25,000 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாரு. தேவையுள்ளவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஃபைனல் ரேட் 1,25,000 சொல்லியிருக்காரு. நேரில் போய் பேசி எடுத்துக்குங்க. ரொம்ப தெளிவான வண்டிங்க. ஓட்டி பார்த்து எடுத்துங்க எப்படி இருக்குது இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே. வண்டி வந்து சாதா ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வண்டி தாங்க. 42 ஹெச்பிங்க. தேவையுள்ளவங்க இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் இந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் சேல்ஸ்க்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிடலாம் நண்பர்களே. ரொம்ப தெளிவான வண்டிங்க. தேவையுள்ள இருக்கவங்க வாங்கிக்கிங்க. நியூ ஹாலண்ட் 3230ங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.